உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் மாடல் தான் பார்க்க போறோம். மைக்ரோவேவ் ஓவன் நம்மளுடைய வீடுகள்ல இப்ப தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்பிஜி பிரச்சனை நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கு. சோ இதனால இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்க இந்த மாதிரி மைக்ரோவேவ் ஓவனை உங்க வீட்டுல நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எதுக்கெல்லாம் மேஜரா யூஸ் ஆகும், நிறைய பேர் இப்ப கரண்டா என்ன மாதிரியான பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்றாங்க அப்படின்னா ரீஹீட் பண்றதுக்கு மிகப்பெரிய அளவில் வொர்த்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டா நம்மளுக்கு மைக்ரோவேவ் ஓவன் இருக்கும். அடுத்தது பேக் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்றீங்க, கேக், பேஸ்ட்ரி, பன்னு, பிரெட், அது மட்டும் இல்லாம குக்கீஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்குமே ரொம்பவே சூட்டபிளா இருக்கும் இந்த மைக்ரோவேவ் ஓவன். அடுத்தபடியா நீங்க நான்வெஜ் லவரா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல சிக்கன், அது மட்டும் இல்லாம பன்னீர் டிக்கா, இதை தாண்டி நீங்க சிக்கன்லயே பல வகைகளா தந்தூரி பண்ணலாம், கிரில் பண்ணலாம். உங்களுக்கு ரொட்டிசேர் ஃபங்க்ஷனோட நம்மளுக்கு அது வந்துருச்சு அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே சூப்பராகவே பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி மல்டிபிளான வேஸ்க்கு நம்மளுக்கு கண்டிப்பா இப்படி இருக்கக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த மைக்ரோவேவ் ஓவனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விதமான ஆப்ஷன்ல இருக்கு. இப்போ கரண்டா பாத்தீங்க அப்படின்னா வைஃபை ஃபீச்சரோடவுமே நம்மளுக்கு இந்த மைக்ரோவேவ் ஓவன் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த ஃபீச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏர் ஃப்ரையரும் இதுலயே கம்பைன் பண்ணி கொண்டு வராங்க மைக்ரோவேவ் ஓவன்லயே. இதோட கான்செப்ட் எப்படி, மேக்னட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிவைஸ் மூலமா உள்ள இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அஃபெக்ட் பண்ணி நம்மளுக்கு ரீஹீட் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு நல்ல பாசிபிலிட்டிஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குது. இதுக்குமே நம்ம டெம்பரேச்சரை செட் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நமக்கு ஏற்ற மாதிரியான ப்ரீ பில்டா சில டிஷ்ஷஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்மளால அக்சஸ் பண்ணிக்க முடியும். கூடவே நம்மளுக்கு ஏர் ஃப்ரீல பண்ணக்கூடிய சில டிஷ்ஷஸ்க்கான சில மெனுஸுமே கொடுத்துருப்பாங்க. இதுல நம்ம டெம்பரேச்சர் டைமிங்கை பேஸ் பண்ணி தான் நம்ம செய்யக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்க போகுது. இதுல கன்வெக்ஷன் ஆப்ஷனோட வந்துருச்சு அப்படின்னா இன்னுமே பெஸ்டான விஷயம். நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை குக் பண்ணிக்கலாங்க. சோலோ கிரில் ஆப்ஷன், 360 டிகிரி அளவில் யூஸ் பண்ணக்கூடிய பார்பிக்யூ ஆப்ஷன், ஏர் ஃப்ரையிங், பேக்கிங், ஹெல்த்தியான ஒரு குக்கிங் பண்றதுக்கும் நல்ல ஒரு ஸ்மோக்கியான ஃப்ளேவர்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க மைக்ரோவேவ் ஓவனை ப்ரிஃபர் பண்ணலாம். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கெப்பாசிட்டியை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கறத நம்ம ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 28 லிட்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு லார்ஜ் ஃபேமிலிஸ்க்கு சூட்டபிளா இருக்கும். இல்லங்க எங்க வீட்டுல ஒரு 2 பேர் தான் இருக்கும், 3 பேர் தான் இருக்கும், நீங்க ஒரு 21 லிட்டர் அந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்கு போகலாம். அப்படி லிட்டர் கெப்பாசிட்டி கம்மியாகும் பொழுது காஸ்ட் வைஸ்லயுமே வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். லிட்டர் கெப்பாசிட்டி அதிகமாகும் பொழுது காசுமே அதிகமா இருக்கும். இதுல டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்களா, அது மட்டும் இல்லாம சைல்டு லாக் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க எந்த பட்டன் அழுத்தினாலுமே கண்டிப்பா நம்மளுக்கு ஆக்சஸபிலிட்டி இருக்காது. ஏன்னா குழந்தைங்க கையை வச்சுட்டு துரு சும்மாவே இருக்க மாட்டாங்க. எதனா ஒன்று நம்ம குக் பண்ணிட்டே இருப்போம், அதை போய் ஆஃப் பண்றதோ இல்லை நோண்டியோ விட்டாங்க அப்படின்னா நம்ம செய்யறது அப்படியே வந்து பாதி ஆயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த ஒரு ஃபங்க்ஷன் இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. டிஜிட்டல் டிஸ்பிளேயோட வருது நிறைய மாடல்ஸ். நாப் கண்ட்ரோல்ல கொடுக்குறாங்க, பட்டன் கண்ட்ரோல்லையும் கொடுக்குறாங்க. புஷ் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸோடவே நம்மளே நிறைய ப்ராடக்ட் வந்து அவைலபிளா இருக்கு. மைக்ரோவேவ் ஓவனை பொறுத்த வரைக்கும் நிறைய பிராண்ட்ஸ் வந்து பண்றாங்க. சோ உங்களுக்கு தேவையான சரியான ப்ராடக்ட்டை நீங்க சூஸ் பண்ணுங்க. உங்க வீட்ல நீங்க எவ்வளவு மெம்பர்ஸ் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணிட்டு நீங்க மைக்ரோவேவ் சூஸ் பண்றது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் சொல்லியிருந்த சில விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் மாடல் என்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Whirlpool மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 24 லிட்டருக்கான ஸ்மார்ட் ஃப்ரை, 0 ஆயில் அண்ட் 130 ஆட்டோ குக் மெனுஸோட வருதுங்க. இன்ஸ்டன்ட் ஒன் டச் மெனு, குயிக் டிஃப்யூஸ் ஃபங்க்ஷன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டி அண்ட் கன்வெக்ஷனபிளா இருக்கக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் மாடலா வருது. சைடு ஸ்விங் வித் 0 to 230 டிகிரி செல்சியஸ் அண்ட் ரீஹீட் ஃபங்க்ஷன்ஸோட ப்ரொவைட் பண்றாங்க. பிளிப்கார்ட்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 11,590 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 802 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Panasonic மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டி, மேஜிக் கிரில் கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன், மேஜிக் கிரில் ஆட்டோ டிஃப்யூஸ் ஃபங்க்ஷன், சைல்டு லாக் ஃபீச்சர், 360 டிகிரிக்கான ஹீட்டிங், 27 டிகிரிக்கான 27 லிட்டருக்கான ஸ்பேஷியஸோடவும் 5 to 6 மெம்பர்ஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. 3 ஹீட் மெனு, காம்பினேஷன் மோட் அண்ட் பேக்கிங் ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. பிளிப்கார்ட்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 13,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2,789 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
6th பிளேஸ்ல Onida மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 28 லிட்டருக்கான கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன் மாடல், ஆட்டோ குக் மெனு அண்ட் மல்டி ஸ்டேஜ் குக்கிங் ஆப்ஷன், கம்ஸ் வித் டிஃப்ரோஸ்ட் ஃபங்க்ஷன், ஸ்டீம் கிளீன் ஃபங்க்ஷன் இருக்கு, கிளாஸ் டர்ன் டேபிள் அண்ட் இன்டீரியர் லைட் ப்ரீ ஹீட் ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 11,290 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2,740 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Godrej மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். புஷ் பட்டன் டோர் ஓபன் ஃபீச்சர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டி ஆப்ஷன், ஆஃபர்ஸ் 355 ப்ரீ ப்ரோகிராம்ட் ஆஃப் இந்தியன் மெனுஸ் கொடுக்குறாங்க. கம்ஸ் வித் an இன்வெர்டர் டெக்னாலஜியோட வருதுங்க. 1 இயர்க்கான காம்பரன்சிவ் வாரண்டியும் 5 இயர்ஸ்க்கான மேக்னட்ரோன் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 16,290 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 33 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல சாம்சங் மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். செராமிக் enamel cavity ensure long lasting durability-யோட வருதுங்க. Slim fry technology enables healthier frying, LED display and 200 Indian recipes and eco mode featureம் கொடுத்திருக்காங்க. Multi split wire rack, crusty plate and auto menu option எல்லாமே இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 18,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 245 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ஹையர் மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 30 லிட்டருக்கான ஏர் ஃப்ரையர், Rotisserie 5-in-1 குக்கிங் மோட்ஸோட வருது. பேக்கிங், கிரில்லிங், ரீஹீட்டிங், டிஃப்ரோஸ்ட் ஃபங்க்ஷன் கொடுத்திருக்காங்க. இன்பில்ட் மைக்ரோவேவ் அண்ட் ஏர் ஃப்ரையர் காம்போவா வருது. மோட்டரைஸ்டு Rotisserie அண்ட் டச் கண்ட்ரோல் ஃபீச்சரும் கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 18,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 6 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல IFB மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். Rotisserie grill and convection microwave oven, 10 power levels and fermentation mode இருக்கு. 125 auto cook menu with auto defrost function கொடுக்குறாங்க. Stainless steel cavity material and glass door ஓட வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 18,790 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 137 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல LG மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 32 லிட்டர் வித் ஸ்கேன் டு குக் வைஃபை எனேபிள்டு ஓவன், 360 டிகிரிக்கான மோட்டரைஸ்டு Rotisserie கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன், ஸ்லீக் கிளாஸ் டச் கண்ட்ரோல் பேனல் அண்ட் LED டிஸ்பிளேஸ் கொடுத்திருக்காங்க. சார்கோல் லைட்டிங் ஹீட்டர், டெலிவர் ஸ்மோக்கி ஃபிளேவர்ஸ் இருக்கும். Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 35,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 75 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த மைக்ரோவேவ் ஓவன் மாடல் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல மென்ஷன் பண்ற வேணும் செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப், see you, have a nice day.